ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, மனோக்கு வந்து ரொம்பவும் உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. இந்த நேரம்னு பார்த்து நான் அவங்க கூட இல்லாமல் தனியாக அம்மா வீட்டில் இருந்திருந்தேன். சரி லீவ் இருக்கே அப்படின்னு சொல்லி பாப்பா கூட்டிகிட்டு போயிருந்தேன். ரொம்ப முடியாமல் வாமிட்டிங் மயக்கம் வந்தோடனே திடீர்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். அவங்க உடனே வந்துட்டாங்க. உடனே வந்து அவங்க கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க. நானும் வரது கொஞ்சம் லேட்டாக இருந்தாலும் டேரெக்டாக ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். நான் பாப்பா எல்லாருமே, என்னோடய பிரதர் எல்லாருமே அங்கே போயிட்டு பார்த்தா ரொம்ப ஹை ஃபீவராக இருக்குன்னு சொல்லி ட்ரிப்ஸ் போட்டிருந்தாங்க. ட்ரிப்ஸ் போட்டுட்டு ஃபீவர் இன்னும் குறைஞ்சதான் நாங்கள் வீட்டுக்கே உங்களை அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு 1 ஹவர் அப்சர்வேஷனில் வச்சு பார்த்துட்டு சரி இப்போ லைட்டாக உங்களுக்கு இருக்குது, மைல்டாக தான் ஃபீவர் இருக்குது, நீங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் வந்து ஓஆர்எஸ் வாங்கி கொடுத்துட்டு நாங்களும் ஆட்டோ புக் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் இன்னமும் ஃபீவர் வந்து குறையவே இல்லை அவங்களுக்கு. 1 வீக்குக்கு வந்து வீடியோ வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லாருமே அவனுக்கு சீக்கிரமாக சரியாயிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கங்க, ப்ரே பண்ணிக்கோங்க. நாங்களும் ப்ரே பண்ணிக்கிறோம். உங்களோட ஆதரவு எப்பயுமே எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமாக சரியாகி நாங்களும் வீடியோ போட ட்ரை பண்ணுறோம். சீக்கிரமாக எங்களுக்கு